ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம சேனல்ல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சுண்டல் வந்து வழக்கம் போல தாளிக்காம டிஃப்ரெண்ட்டா இந்த மாரி தாளிச்சு பாருங்க. டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். ரொம்ப சிம்பிளாவும், ஈஸியாவும் சுண்டல் வந்து எப்படி தாளிக்கிறது நம்ம இந்த வீடியோல பார்க்கலாங்க. அதுக்கு வந்து வாணல்ல தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஆனதுக்கு அப்புறமா, நம்ம வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்ப இது கூட வந்து நம்ம வந்து 1 பெரிய வெங்காயம், 1 கொத்து கருவேப்பில, 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. அது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம், பச்சை மிளகாய்லாம் நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா இந்த மாரி வதக்கி விட்டுறலாம். வெங்காயம்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கணும். நல்லா இந்த மாரி வதக்கி விட்டுருங்க. எப்பயும் ஒரே மாரி செய்யாம, டிஃப்ரெண்ட்டா இந்த மாரி செஞ்சு குடுத்தீங்கன்னா, சாப்பிடுறதுக்கும் நல்லாருக்கும். ஒரே சுவையில சாப்பிடுறதுக்கு, மாத்தி மாத்தி சுவைய சாப்பிடுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குங்க. ரொம்ப சுலபமா செஞ்சிரலாம். இப்ப இஞ்சி பூண்டெல்லாம் பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டோம். கொஞ்சமா வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். ஆல்ரெடி நைட்டே வந்து சுண்டல்லாம் வேக வச்சு வச்சுட்டேங்க. மார்னிங் வந்து குக்கர்ல சுண்டல் தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, மஞ்சள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சுண்டல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, துருவன தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து, நல்லா இந்த மாரி கலந்து விட்டுட்டோம்னா, சூப்பரான சுண்டல் வந்து தயாருங்க. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவும் டேஸ்ட்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுதுன்னா மறக்காம நம்ம சேனல லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க் யூ.